Kakak. அப்பட்ட சீரிஸ் ஊரு மனுஷன் ரெண்டு சென்னாக்க செல்லு சுபேர்னான்னு எச்சி கையால காக்க விரட்டாரு ஆளுண்டு சொல்லி ஆனாத்துக்கு இன்றைக்கு காக்கக்கே சாப்பாடு கொடுக்குறாரு வாசொண்டு இல்லாமல் இவர் ஒன்றுமே செய்ய மாட்டார் எந்த ஏதுன்னு சொல்லி அலசி ஆராய்ஞ்சி அவர்கிட்டே கேட்டு தேடி பார்க்கணும் சுபேர்னானா ஒரு நாளும் இல்லாமல் இன்றைக்கு காக்காக்கு சாப்பாடு போடுற என்ன கேஸ் காக்கா ஒன்றை பிடிச்சி நல்லா ட்ரெயின் பண்ணி எல்லாட்ட சல்லியும் கொத்தி கொண்டு வாங்குவோன்னு சொல்லி அப்படி ஒரு பழக்கின இது கேஸ் ஒன்று போகுதே அங்கே பார்த்துக்கோ சைட்டில் அந்த மாதிரி நீங்களும் காக்கா ஒன்ற பழக்கத்துக்கே போகிற இது அதுக்கு இல்லைடா அப்போ எந்தக்கே எங்கிட்ட தெரிஞ்ச கூட்டாளி ஒன்றுட பெரியப்பா 120 வருஷமாகுது இப்போ அவருக்கு 120 வருஷமாகுது ஒரு நோய் நொடி ஒன்றும் இல்லாமல் கல் மாதிரி நிற்கியாரு எங்கிட்ட கூட்டாளி ஒன்று பெரியப்பா உண்டு அப்பட்ட சரி உங்களை மாதிரியே காக்காக்கு சாப்பாடு போட்டா வரும் இல்லைடா அப்போ அவர் ஆரோக்கியமாக நிற்கிறதுக்கு காரணம் அடுத்தவங்க என்ன செய்த எது செய்தன்னு சொல்லி ஊருபலாய் தேடாத சுட்டி விளங்கினா இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் These nuts